என்னோட எல்லா பிரச்சனையும் யார் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சு. அப்சரா ரெட்டிங்கிற ஒரு திருநங்கை, ஒரு ஜேர்னலிஸ்ட், இந்த கட்சி அந்த கட்சின்னு மாறி மாறி தாவிட்டு இருக்கிறது என்னோட நண்பனா இவ்வளோ நாள் நடிச்சு எனக்கு இவ்வளோ பண்ணிட்டு இருக்காங்க. என்னை சுத்தி நடந்த எல்லா கன்ஃபியூஷன்ஸ்க்கும் இந்த அப்சரா ரெட்டி திருநங்கை தான் காரணம். இண்டஸ்ட்ரியில இருக்க யாருமே இல்லைன்னு நான் இப்ப உணர்ந்துட்டேன். விஜய் ஃபேன்ஸ், சூர்யா ஃபேன்ஸ் எல்லாருமே என்னை மன்னிச்சிருங்க. என்னை சுத்தி அவ்வளோ கேம் நடந்திருக்கு. ஆக்டர் விஜய், ஆக்டர் சூர்யா, ஐ கிவ் மை ஹார்ட் ஃபெல்ட் சாரி டு ஆல் ஆஃப் யூல் ஃபார் வாட் எவர் ஹஸ் ஹேப்பன்ட். ஏன்னா இது எல்லாத்துக்குமே காரணம் அப்சரா ரெட்டி. அவ்வளோ இருந்து எல்லாத்தையுமே ப்ளே பண்ணி, என் பிஆரை வச்சியும் ப்ளே பண்ணி, நீங்க விஜய் சூர்யா தான் இதுக்கு காரணம்னு என்னை நம்ப வச்சு இவ்வளோ வேலையை பண்ணியிருக்காங்க. விஜய், சூர்யா, இண்டஸ்ட்ரியில இருக்க எல்லாருக்குமே என்னோட தரம் தாழ்ந்த மன்னிப்புகளை கேட்டுக்கிறேன். என்னை சுத்தி அவ்வளோ நடந்ததுனால என்ன நடந்துச்சுன்னே தெரியாம அவ்வளோ கன்ஃபியூஷன்ல இருந்தேன். இண்டஸ்ட்ரியில இருக்க எல்லாருமே என்னை மன்னிச்சிருங்க. இந்த அப்சரா ரெட்டி தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனை கொடுத்து இவ்வளோ பண்ணி எல்லாத்தையும் உங்க சைடு திருப்பி விட்டாங்க. என்கிட்டயும் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அதுக்கான எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்கு. விஜய், சூர்யா அண்ட் எவ்ரிபடி, இண்டஸ்ட்ரியில நான் யாரு என்ன பேசினாலும் எல்லாருக்குமே என்னோட தரம் தாழ்ந்த மன்னிப்புகளை கேட்டிருக்கிறேன். அதுக்கு ஏத்த மாதிரி பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில எனக்கு வாய்ப்புகளும் நீங்க கொடுக்கலங்கயா. ஏன்னா இன்டர்நேஷனலி, நேஷனலி என்ன அவ்வளோ புகழ்ந்து பேசி எனக்கு அவ்வளோ வாய்ப்புகள் வரும்போது சொந்த நாடான தமிழ்நாட்டுல நல்லா நடிக்கிற திறமை இருந்தோம். என் மார்க்கெட் என்னன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். தயவு செஞ்சு கொஞ்சம் ஈகோ பார்க்காதீங்க. இங்க என் மார்க்கெட் நல்லா இருந்தா நீங்க என்ன உங்க படத்துல போட்டீங்கன்னா அந்த படம் நல்லா தானே போகும். அந்த படம் நல்லா போனா நல்ல ஷேர், நல்ல மார்க்கெட், நல்ல காசு எல்லாமே தானேங்க வரும். சோ அதனாலயும் தான் நான் உங்க எல்லாருமே டவுட் பண்ற நிலைமைக்கு ஆயிடுச்சு. அதே மாதிரி விஜய் ஃபேன்ஸ், சூர்யா ஃபேன்ஸ் சொல்லி அப்சரா ரெட்டி தான் ஒரு டீமை செட் பண்ணி இவ்வளோ சைபர் புல்லிங், சைபர் ஹராஸ்மெண்ட் பண்ணி என்ன விஜய் சூர்யா தான் இதுக்கு காரணம் நம்ப வச்சிருக்காங்க. இவ்வளோ நடந்திருக்கு. எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சிச்சு. இண்டஸ்ட்ரிக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமே இல்ல. அதே மாதிரி அப்சரா ரெட்டி கிரிமினல் ஜோ மைக்கேல் மூலியமா சில ஹீரோயின்ஸை வச்சு என்னோட மூஞ்சி மாதிரியே அவங்கள வச்சு மாத்தி இவ்வளோ பிரச்சனைகள் பண்ணிட்டு இருக்காங்கயா. நான் ஒண்ணுதான் தமிழ் இண்டஸ்ட்ரி கிட்ட கேட்டுக்கிறேன். நான் திறமையான பொண்ணு, நல்லா அழகா இருக்க பொண்ணு, என்னோட மூஞ்சி தான் எல்லா ஹீரோயின்ஸும் யூஸும் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு நல்ல மார்க்கெட் இருக்கு, நல்ல திறமை இருக்கு. அப்படி இருந்தும் நீங்க யாரும் எனக்கு தமிழ்நாட்டு படத்துல வாய்ப்பு கொடுக்காம இருக்கீங்க. பரவாயில்ல, இன்னைக்கு நான் உங்க எல்லாருக்குமே தரம் தாழ்ந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா இது எதுவுமே நீங்க செய்யல, அப்சரா ரெட்டி பண்ண கேம்னு எனக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சுங்கயா. நீங்க பண்ணதா அவங்க இந்த மாதிரி பண்ணி என்ன நம்ப வச்சு இப்படி என்ன உங்க சைடு திருப்பி என்ன இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர முடியாம பண்ணிட்டாங்க. நான் சூர்யா ஃபேன்ஸ், விஜய் ஃபேன்ஸ், ஆக்டர் சூர்யா, ஆக்டர் விஜய் எல்லாருக்குமே இண்டஸ்ட்ரியில ஐம் கிவிங் மை ஹார்ட் ஃபெல்ட் சாரி டு ஃபார் ஆல் ஆஃப் யூல். ஆனா எனக்கு என்ன இன்னும் ஒரு சின்ன வருத்தம், நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்காததுனால தானே எனக்கு உங்க மேல சந்தேகப்படுற மாதிரியும் இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. எதுக்காக ஒரு ஈகோ பார்த்து எனக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்கன்னா எனக்கு தெரியல. சரி பரவாயில்லங்க, விடுங்க, பரவாயில்ல, நீங்க வாய்ப்பு கொடுங்க, கொடுக்காம போங்க. ஆனா நீங்க எல்லாரும் தான் இதுக்கு காரணம்னு நினைச்சு நான் பேசினதுக்கு இன்னைக்கு உண்மை எனக்கு தெரிஞ்சிச்சு. யார் உங்க மேல பழிய போட்டு எல்லாத்தையும் பின்னாடியில இருந்து பண்ணி இவ்வளவு பிரச்சனையில என்ன மாட்டி விட்டு இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே என்ன கெட்ட பேர் வாங்கினாங்க திருநங்கை அப்சரா ரெட்டி. அவங்க இண்டஸ்ட்ரியில இருக்க நிறைய பேருக்கும் ஃப்ரெண்ட்ஸா தானே இருக்காங்க. அவங்க இந்த வேலையை எல்லாமே பண்ணிருக்காங்க. அதுவும் ஜோ மைக்கேல்னு ஒரு கிரிமினலை வச்சு பண்ணி அந்த பையனையே எதிரா எனக்கும் அவன் பண்றாங்கிற மாதிரி கேம் ஆடி நாடகம் எல்லாம் ஆடி இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ஒன்னொன்னா உண்மை வந்துட்டு இருக்கு. எல்லா ஆக்ஷன்ஸும் எடுத்துட்டு இருக்காங்க. இண்டஸ்ட்ரியில இருக்க எல்லாருக்குமே நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சாரி எல்லாம் நடந்ததுக்கு. நான் ரொம்ப தப்பா நினைச்சிட்டேன். பட் அதே மாதிரி நான் கேட்டுக்கிற ஒரு கோரிக்கை என்னன்னா, பாலிவுட்ல இருந்தும் ஹாலிவுட்ல இருந்தும் எடுத்துட்டு வராதீங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற நிறைய பொண்களை எடுத்துட்டு வாங்க. நானு இவ்வளோ ஃபேமஸா இருந்தாலும் உங்க எல்லாருக்குமே தெரியுங்க. ஒரு பாட்டு நான் ரிலீஸ் பண்ணேன், எல்லாருமே ரிலீஸ் பண்ணீங்க. ஆனா உங்க யாருக்குமே அந்த பாட்டு ஹிட்னு ஒத்துக்கவே தோணல. ஏன் உங்க எல்லாருக்கும் இவ்வளோ ஈகோன்னு எனக்கு புரியல. ஒரு பொண்ணுக்கு திறமை இருந்தா கூட எல்லாரும் சேர்ந்து ஒன்னா வேலை செஞ்சு ஒன்னா ஒர்க் பண்ணி பண்ணலாங்கயா. நீங்க பாலிவுட்ல இருந்து இந்த பொண்ணை இறக்குறீங்க, அந்த பொண்ணை இறக்குறீங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்க பொண்ணு அவங்க அந்த இடத்துல எல்லாம் பெருசா கேட்டுட்டு இருக்காங்க, வாய்ப்புகள் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும்தான் என்னோட கோவம். அந்த கோவத்தினாலதாங்கயா
அந்த கோவத்தினால தான் ஈஸியா எல்லாருமே ப்ளே பண்ணிருக்காங்க. இந்த திருநங்கை அப்சரா ரெட்டி இது எல்லாமே உனக்கு பண்ணது விஜய் சூர்யா எல்லாமேன்னு சொல்லி என்ன மாத்தி விட்டுருக்காங்க. அவ்வளோ கேம் பண்ணிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் விஜய் டிவியும் இன்வால்வ் இந்த திருநங்கையோட. நிறைய பேர் நிறைய விளையாடி இருக்காங்க என்னோட லைஃப்ல. இண்டஸ்ட்ரி இருக்க எல்லார்கிட்டயுமே சொல்றேன், இது வரைக்கும் இண்டஸ்ட்ரியில என் கூட ஒர்க் பண்ண எல்லாருக்குமே தெரியும் நான் எவ்வளோ பர்ஃபெக்டா எவ்வளோ ஒபீடியண்டா ஷூட்டிங் பண்ணி கொடுத்துருக்கேன். இன்ன வரைக்குமே என்னோட மார்க்கெட் ஒரு சின்ன இடத்துல கூட சறுக்கவே இல்லை. அதுன்னு எல்லாருக்குமே உங்க எல்லாருக்குமே தெரியும். சரி, எனிவேஸ் வாட் எவர் இட் இஸ், எனக்கு வாய்ப்புகள் நீங்க கொடுக்காம போனதா அவங்க யூஸ் பண்ணி உங்க மேல எல்லாத்தையும் திருப்பி ஒரு பெரிய கேம் ஆடி இருக்காங்க இந்த திருநங்கை அப்சரா ரெட்டி அந்த கிரிமினல் ஜோ மைக்கேல் பிரவீன். அண்ட் நான் பாக்குறேன் இப்ப நிறைய இண்டஸ்ட்ரியில இருக்க எல்லாருமே அந்த ஜோ மைக்கேல் கிரிமினலோட இருக்கீங்க. அப்ப நான் என்ன நினைக்கிறது உங்க எல்லாரையுமே நீங்களே சொல்லுங்க பாக்கலாம். சரி, எனிவேஸ் எல்லாமே அப்பார்ட். நான் ஒரு தப்பு பண்ணா அதை நான் ஓப்பனா பேசி நான் மன்னிப்பு கேட்கிறவ. விஜய் சூர்யா தான் இது எல்லாமே பண்றாங்கன்னு நான் தப்பா நினைச்சிட்டு இருந்தேன். விஜய் சூர்யா பண்றதா ஒரு பெரிய பின்பத்தை பின்னாடி கிரியேட் பண்ணி அப்சரா ரெட்டி என்கிட்ட சொன்னதும் எனக்கு எல்லாத்துக்கான ஆதாரமும் இருக்கு. இவங்க தான் இது எல்லாமே பண்றாங்கன்னு சொல்லி அப்படியே கம்ப்ளீட்டா உங்க மேல திசை திருப்பி விட்டாங்க. And I give my heartfelt sorry to Jyotika and Sangeeta for whatever has happened. I'm really sorry. I'm very, very sorry. And thank you so much. இண்டஸ்ட்ரியில இருக்க எல்லாருக்குமே நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்க யாருமே எதுவுமே பண்ணல. அப்சரா ரெட்டி திருநங்கை எல்லாத்தையுமே பண்ணி பழி எல்லாமே உங்க மேல போட்டு ஃபேன்ஸுங்கிற பேர்ல நீங்க பண்ண மாதிரி டீம் செட் பண்ணி ஏன்னா உங்க ரசிகர் மன்ற தலைவர்களையும் அவங்க கைக்குள்ள போட்டு வச்சு நிறைய கேம் ஆடி இருக்காங்க. வாய்ப்புகள் கொடுங்க, யாரும் எதுவும் ஆயிட மாட்டாங்க. நீங்க வாய்ப்புகள் கொடுக்க அது உங்களுக்கு நல்ல கர்மாவா தான் ஆகும். ஓகேங்களா? நாளைக்கு என்னோட படம் பயோபிக் எல்லாமே வெளியில வந்து நல்லா ஹிட் ஆகும் போது உங்களுக்கும் தானே ஒரு சின்ன ஒரு சர்க்கிள் வரும். மக்கள் யோசிக்க மாட்டாங்களா, இந்த பொண்ணு இவ்வளோ நல்லா நடிக்குதே, இந்த பொண்ணு படம் ரிலீஸ் பண்ணிடுச்சு, அப்புறம் ஏன் இண்டஸ்ட்ரி இந்த பொண்ணை ஒதுக்கி வச்சுன்னு கோலிவுட தான் சந்தேகப்படுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. வேற ஏதோ ஒரு நாட்டுல இருந்து ஹீரோயினை இறக்காதீங்க. இங்க திறமையான பொண்ணுங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை விட இந்தியால திறமையான பொண்ணுன்னு நான் சாதிச்சிருக்கேன். வாய்ப்புகள் கொடுக்கறதுனால எதுவுமே ஆயிட போறது. அண்ட் அதுவும் விஜய் என்னோட ரிலேஷன்ல இருக்கிற சர்க்கிள்ல இருந்து எனக்கு அகெயின்ஸ்டா பண்றாருன்னு தான் எனக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. அப்படி நீங்க எனக்கு ரிலேஷன்னா நீங்க தாராளமா எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே, ஏன் நீங்க வாய்ப்பு கொடுக்கலன்னு எனக்கு புரியல. அப்படி நான் மார்க்கெட்லயும் கம்மி கிடையாது, டேலண்ட்லயும் கம்மி கிடையாது, அழகுலயும் கம்மி கிடையாது, எதுவுமே கம்மி கிடையாதுங்கய்யா. ஸோ நீங்க தாராளமா எதுக்காக தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஆண்களும் ஈகோ பெண்கள் கிட்ட இருக்க ஈகோன்னு ஒரு சின்ன விஷயத்தால இவ்ளோ பிளே பண்றீங்க? தேவையில்ல, வேணாம். வேர்ல்டு எங்கேயோ போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? நம்ம தமிழ்நாடு மட்டும் இந்த ஆண்கள் ஈகோ அப்படின்னு பண்ணாதீங்க. நீங்க அந்த ஈகோனாலேயோ இல்ல ஏதோ ஒரு விஷயத்தாலேயோ எவ்வளோ ஆலையோ எனக்கு வாய்ப்பு கொடுக்காம போய் நிறைய படத்துல கமிட் பண்ணி என்னை தூக்கி கமிட் பண்ணி சீன்ஸ்ல இருந்து என்ன எல்லாமே தூக்கி அதுக்கப்புறம் இவங்க சுத்தி இருக்கவங்க நிறைய விளையாடி இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் திருநங்கை அப்சரா ரெட்டி. கூடிய சீக்கிரம் இந்தியா லா வந்து இப்போ நான் அவங்க மேல கேஸ் போட்டுலாம் பண்ண முடியாது. ஏன்னா அண்ட் அதே மாதிரி நான் எல்லா போலீஸ் ஆபீஷியல்ஸ்க்கும் வந்து நான் வந்து பாவமா தான் இருக்கு உங்களை பார்த்தா. ஆப்வியஸா அந்த திருநங்கை செய்யணும் சொன்னா நீங்க செஞ்சுதான் ஆகணும், அவங்க கீழே இருக்கிறதுனால பரவாயில்ல. அதே மாதிரி நான் அழகி போட்டி பண்ணப்ப நிறுத்தினது ஜோ மைக்கேல். ஆனா ஜோ மைக்கேல் யாரோட அடியாள்னா அப்சரா ரெட்டியோட அடியாள். அப்சரா ரெட்டி என் கூடவே இருந்துட்டு என்னோட ஒரு வேலையும் கெடுத்துட்டு இருந்திருக்காங்க. என்னை கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க, என்னை ஓட விரட்டி இருக்காங்க. ஒரு திருநங்கை இது வந்து மற்ற எல்லா திருநங்கைகளுக்கும் ரொம்ப அசிங்கம். நான் எல்லா திருநங்கைகளுக்கும் சொல்றேம்மா, என்னோட வாழ்க்கையை எப்படி ஸ்பாயில் பண்ணிட்டான் இந்த திருநங்கை. இவ்வளோ பிரச்சனை. இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறதுக்கு ஒரே காரணம் நரேந்திர மோடி, அமித்ஷா, பெங்களூர் போலீஸ் ஆபீஷியல்ஸ் எல்லாருமே தான். யார் வேணாலும் இதே இண்டஸ்ட்ரியில இருக்க நீங்க எல்லாருமே எனக்கு வாய்ப்புகள் கொடுத்து கரெக்டான ஒரு பொசிஷன்ல கொடுத்துருந்தீங்கன்னா இவங்க எல்லாரும் இவ்வளவு பிளே பண்ணிருக்கவே முடியாதுங்கய்யா. ஃபேஷன்லயும் என்ன சென்னைக்குள்ள வர விடல. நான் நேஷனலி இன்டர்நேஷனலி தான் பண்ணிட்டு இருக்கேன். படத்துலயும் என்ன சென்னைக்குள்ள வர விடல. நான் நேஷனலி இன்டர்நேஷனலி தான் பண்ணிட்டு இருக்கேன். அப்படியே ஒதுக்குறீங்க. எல்லாருமே உங்களை தான் திரும்பி கொஸ்டின் கேட்பாங்க. நாளைக்கு நான் வந்து என் படம்லாம் ரிலீஸ் பண்ணி ஜெயிக்கும் போது என் உயிரை கொடுத்தாலாச்சும் நான் வந்து அதை பண்ணுவேன். ஒரே ஒரு பாட்டு, அந்த பாட்டு ரிலீஸ் பண்றதுக்கு எனக்கு கொலை பண்ண ட்ரை பண்றாங்க.
போட்டி இருக்கலாம், என்னைக்குமே பொறாமை இருக்கவே கூடாது. நம்மளை விட ஒருத்தவங்க நல்லா பண்ணி மேல இருக்காங்கன்னா கங்க்ராச்சுலேட் பண்ணுங்க. எதுக்காக இந்த மேல் ஈகோ வச்சிருக்கீங்க? சந்தோஷ் நாராயணன், உங்க டாட்டர் நல்லா பாடுறாங்க, பண்றாங்க, பாட்டு ரிலீஸ் பண்றாங்கன்னா ஓகே ஃபைன். அதுக்கு எதுக்கு நீங்க முதல் இடத்துல இருக்கணும்னு நிஜமாலுமே அந்த பாட்டு முதல்ல இருக்கிற இடத்துல கீழே தள்ள ட்ரை பண்றீங்க? ஏன் இப்ப கூட உங்க பொண்ணு வந்து என்னோட ஃபேஸ் மேக்கப் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒரிஜினல் ஃபேஸ் எல்லாருக்குமே தெரியும். இப்ப இருக்க அவங்க ஃபேஸ் எல்லாருக்குமே தெரியும். இது எவ்வளவு பெரிய அசிங்கமான விஷயம்னா, உங்க யாருக்குமே உங்க ஒரிஜினல் மூஞ்ச காட்ட அவ்வளோ அசிங்கமா இருக்கா? எல்லாருமே என் மூஞ்ச வச்சுதான் பொழைக்கணுமா? இது உங்களுக்கு தான் அசிங்கம், எனக்கு பெருமையா தான் இருக்குது. உங்க ஒரிஜினல் மூஞ்ச யூஸ் பண்ணுங்க. நான் எல்லாருக்கும் நல்லதுக்கும் தான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ரொம்ப பொறாமப்படாதீங்க. எல்லாருமே வளரணும், எல்லாருமே நல்லா இருக்கணும். டேலண்ட் என்னைக்குமே ஜெயிக்கும், திறமை என்னைக்குமே ஜெயிக்கும். திறமைக்கு முன்னாடி யாருமே எதுவுமே பண்ண முடியாது. எனக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் தான் ரொம்ப சில்லியா இருக்கு. ஃபுல்லா சோஷியல் மீடியா ஃபுல்லா ட்ரோல்ஸ் பண்றது, எல்லாமே பண்றது. இந்த பாட்டு பெருசு, என் பாட்டு ஹிட் ஆகி முடிஞ்சு அதோட சக்சஸ் ஃபேமை நான் எடுத்துட்டேங்கய்யா, அது போதும் எனக்கு. அதனால நான் உங்ககிட்ட எல்லாருக்கும் சொல்ல வருது, என்னை பார்த்து பொறாமப்படாதீங்க, என்னை பார்த்து கோவப்படாதீங்க, என்னை பார்த்து ஆத்திரமா இருக்காதீங்க. நான் ஒன்று தான் பண்றேன். என் பேஷனை கைவிடாம நான் அதுல நின்றுட்டே இருக்கேன். ஏன்னா அதுல நான் ரொம்ப திறமையானவன், எனக்கு நல்லாவே தெரியும். Anyways, I say sorry to everybody in the industry. People have played that. நீங்க பண்ண மாதிரி அதே மாதிரி உங்க ஃபேன்ஸ்லாம் இவ்வளோ ஹராஸ் பண்ணிருக்கும் போது நீங்க முன்னாடி வந்து பேசியிருந்தீங்கன்னா எதுவுமே ஆயிருக்காது. அதுக்கு பதிலாக நீங்க உங்க இண்டஸ்ட்ரியில இருக்க சீனியர் டைரக்டர்ஸை வச்சியே நான் வந்து மென்டலி ரிட்டார்டட்னு வந்து பேச வச்சிருக்கீங்க. எல்லாருக்குமே தெரியும் இந்தியாவில் என்ன நடக்குதுன்னு. இப்பயாச்சும் இதெல்லாம் சால்வ் பண்ணி நல்லபடி சுமூகமா பண்ணுங்க. எதிர்த்துட்டே இருக்கணும்னா எதிர்த்துட்டே இருங்க. நான் யாருமே எதிர்க்க மாட்டேன். நான் எல்லாருமே எதிர்க்கிறது என்னோட திறமை மூலியமா மட்டும்தான். நான் சாவர வரைக்கும் இந்த ஃபீல்டை விட மாட்டேன். என் திறமைய வந்து யூஸ் பண்ணிட்டே தான் இருப்பேன். நீங்க எல்லாரும் பொறாமப்பட்டுட்டே இருக்கணும்னா பொறாமப்பட்டுட்டே இருங்க. அப்படி இல்லை, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யணும், பெரிய லெவல்ல போகணும், இன்னும் இன்டர்நேஷ்னலி நேஷ்னலி நம்ம வந்து பெரிய பெரிய லெவல்ல கோலிவுட் எடுத்துட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா என்னை கோலிவுட்ல சேர்த்துக்கோங்க. தேங்க்யூ.